சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் ஓம் ஸ்ரீ மகாபிரியவா போற்றி வணக்கம் நண்பர்களே இன்றைய நாள் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததான ஆணி திருவோணம் நமது தீராத கஷ்டங்கள் தீரவும் கடன் சுமை தீரவும் மங்காத செல்வம் பெருகவும் மங்கள யோகம் பெருகவும் இன்றைய நாள் நாம் ஒரு முறையாவது சொல்ல வேண்டிய அல்லது காதால் கேட்க வேண்டிய வேங்கடேஷ புஜங்க ஸ்தோத்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகிறோம் பதிவிற்குள் செல்லும் முன் நம் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஓம் கோவிந்தாய நமஹா என்று பதிவிடுங்கள் மங்களங்களை உண்டாக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீவேங்கடேச புஜங்க ஸ்தோத்திரத்தை இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கலாம் முகேச்சா ருகாசம் கரேசங் கரம் கலேரத் நமாலாம் ஸ்வயம் மே கவர்ணம் तथा दिव्यशस्त्रम् प्रियं पीतवस्त्रं दरन्तं मुरारिं भजे वेङ्कटेशम् सदा भीतिहस्तम् मुदाजानुपाणिम् लसन् मे कलम् रत्नशोभा प्रकाशम् जगत्पादपद्मम् दरन्तं मुरारिं भजे वेङ्कटेशम् अहो निर्मलम् नित्यमाकाशरूपम् जगत्कारणम् सर्ववेदान्तवेद्यम् विभुं तापसं विभुङ्तापसंसच्चितानन्दरूपम् धरन्तम् मुरारिं भजे वेङ्कटेशम् श्रियाविष्टितम् वामपक्षप्रकाशं सुरैर्वन्दितं ब्रह्मरुद्रस्तुतं तम् शिवं शङ्करम् स्वस्ति निर्वाणरूपम् धरन्तम् मुरारिम् भजे वेङ्कटेशम् महायोगसाध्यं परिप्राजमानं शिरम् विश्वरूपं सुरेशं महेशम् अहो शान्तरूपम् सदा ध्यानगम्यं धरन्तं मुरारिम् भजे वेङ्कटेशम् मत्स्यरूपं तथा कूर्मरूपं महाक्रोढरूपं तथा नारसिंहम् भजे गुब्जरूपं विभुञ्जामदज्ञम् धरन्तं मुरारिम् भजे वेङ्कटेशम् अहो बुद्धरूपं तथा कल्किरूपम् प्रभुं लोकरक्षामहं लोकरक्षामहन्तम् அவதாரம் தரந்தம் முராரிம் பஜே வெங்கடேஷம் இந்த ஸ்ரீவேங்கடேச புஜங்க ஸ்தோத்திரத்தில் இருக்கும் வார்த்தைகளை காதால் கேட்ட மாத்திரத்திலேயே மிகுந்த புண்ணியம் ஏற்படும் அதோடு தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் கடன் சுமைகள் தீரும் மங்காத செல்வம் வீட்டில் பெருகும் மங்கள யோகம் பெருகும் அனைவருமே கட்டாயம் இன்றைய நாள் ஒரு முறையாவது காதால் கேட்கவோ அல்லது சொல்லவோ வேண்டிய இந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிந்த அனைவருக்குமே பகிர்ந்து ஸ்ரீ வெங்கடேச பெருமானின் எல்லா கிருபா கிருபாகட்டாட்சங்களையும் பெறுவீர்களாக நாளை மற்றொரு பதிவில் சந்திப்போம் ஹரிஹி ஓம் மகாபிரியவா போற்றி